காலை தலைப்புச் செய்தி. டெங்கு காய்ச்சல் அடிப்படை காரணம் அறியப்படாமல் நோயாளிகள் இறக்க நேரிடுகிறது. மன்சுக் மாண்ட்வியா எச்சரிக்கை. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு ரத்து தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு முடிவு. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கக் கோரி பிரதமருக்கு மு.க. ஸ்டாலின் கடிதம். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. சென்னையில் 16 சட்டமன்ற தொகுதிகளில் 40 லட்சம் மொத்த வாக்காளர்கள். கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. முல்லை பெரியாறு விவகாரத்தில் கேரள அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு. ஓ. பன்னீர்செல்வம் பேட்டி. வாக்கு வங்கி அரசியலுக்காக வன்னியர்களுக்கு 10.5% உள்ஒதுக்கீடு அளித்த பழனிசாமி மன்னிப்பு கேட்க வேண்டும். அமமுக கண்டனம். இடஒதுக்கீடு சட்டம் ரத்து ஏமாற்றம் அளிக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை. தமிழகத்தில் மாணவர்கள் நலன் கருதி சட்ட போராட்டம் மூலமே நீட் தேர்வு ரத்து நடவடிக்கை தொடரும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பேச்சு. மீனவர்கள் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாத திமுக அரசு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. இருளர் இன மாணவர்களின் கல்வி நலனுக்காக 1 கோடி ரூபாய் நிதி உதவி. நடிகர் சூர்யா வழங்கல். மேற்கு வங்காளத்தில் பட்டாசுகளுக்கு விதித்த தடையை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். ஜிஎஸ்டி வசூல் தொடர்ந்து அதிகரிப்பு. 1.30 லட்சம் கோடியை தாண்டி சாதனை. இந்தியா மீது தாலிபான் பார்வைப்பட்டால் வான்வழி தாக்குதல். யோகி ஆதித்யநாத் பேச்சு. தமிழகத்தில் 4 நாட்களுக்கு கனமழை பெய்யும். வானிலை ஆய்வு மையம் தகவல். தினம் தினம் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தலைப்புச் செய்திகள் வழியே அறிந்து கொள்ள QLN நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.